ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி ஆடு மேய்ச்சிட்டு வரும்போது காளான் பிடிங்கிட்டு வந்திருக்குறாங்க. மழை டைம் நிறையா வந்திருக்குமாட்டிருக்குது. பொரிச்சிட்டு வந்திருக்குறாங்க. சரி பேத்தி நல்லா சாப்பிடுவாளேன்னு பொரிச்சிட்டு வந்திருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா கீரை, காட்டுக்கீரை தோட்டத்துக்குள்ள நிறையா முளைச்சிருந்துச்சு. பூவோடு பிடுங்கிட்டு வந்திருக்குறாங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணி 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி வேக வச்சு கடைஞ்சி சாப்பிட்டோம்னா களிக்கு நல்லாயிருக்கும், சுடு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களாம் சாப்பிட்ருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிடுங்க. நாங்கள் எங்கேன்னா கோயம்புத்தூர், எங்கள் ஊர் சைடெல்லாம் இது பார்த்திங்கன்னா இந்த டைம் நிறையா பொரிச்சிட்டு வந்து சாப்பிடுவாங்க. இல்லை இந்த கீரை உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க, என்ன கீரைன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.